கோட்டையூரில் கோட்டை நாச்சியம்மன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். காரைக்குடி அருகே கோட்டையூர் கோட்டை நாச்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்று வந்தது. தேரோட்டத்தை ஒட்டி பகல் 1 மணிக்கு அம்பாள் தேரில் எழுந்தருளினார். தேர் வடம் பிடித்து இழுக்கும் முன்பு ஆளுகள் சேவல் பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இரவு பாரி நகரில் உள்ள காட்டம்மன் கோவிலை வந்தடைந்தது. இரவு முழுவதும் அங்கு தங்கியிருந்து மீண்டும் தேர் நாளை காலை புறப்பட்டு கோட்டையூர் நாச்சியம்மன் கோவிலை வந்தடையும். Hey, tapi, arti lagi, apa?